Hey guys, welcome to Tasty Box தமிழ். இன்னைக்கு நம்ம பார்க்க போற ரெசிபி இறால் மிளகு வறுவல் எப்படி செய்யறத நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதுக்கு ஒரு பவுல்ல 250 கிராம் அளவுக்கு இறால் நான் எடுத்திருக்கேன். அது கூடவே 1 டீஸ்பூன் மிளகாய் தூள், 1 டீஸ்பூன் மிளகுத்தூள், 2 பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்து எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா இதை ஒரு அரை மணி நேரம் மேரினேட் பண்ணி விட்டுருங்க. அடுத்து ஒரு ஜாரில் 10 பல் பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி சேர்த்துட்டு கூடவே ஒரு பச்சை மிளகாயும் சேர்த்து இது எல்லாத்தையும் நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. அடுத்து ஒரு பேனில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுட்டு கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு மீடியம் சைஸ் ஆனியனை இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் உள்ளே சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. கோல்டன் ப்ரௌன் கலரில் ஆகிற வரைக்கும் இது எல்லாத்தையுமே நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. பாருங்கள், நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த இஞ்சி பூண்டு பச்சை மிளகாய் விழுத உள்ளே சேர்த்துக்கோங்க. உள்ளே சேர்த்துட்டு இதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பச்சை வாசனையெல்லாம் போயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருக்கிற இறாலை உள்ளே சேர்த்துக்கோங்க. இறாலை உள்ளே சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இங்கே நம்ம உப்பு சேர்க்க தேவையில்லை, ஏன்னா நம்ம மேரினேட் பண்ணும்போதே உப்பு சேர்த்து தான் மேரினேட் பண்ணி வச்சுருக்கோம். அதனால் உப்பு சேர்க்க தேவையில்லை. ஒருவேளை உங்களுக்கு கம்மியாக இருக்கிற மாதிரி தெரிஞ்சிச்சுன்னா நீங்கள் இங்கே உப்பு சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுருங்க. இது ஒரு 15 நிமிஷத்துக்கு கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் தான் வச்சுருக்கணும். இறாலை ரொம்ப அதிகமாக வேக விட்டுறாதீங்க, ஏன்னா இறால் ஓவர் குக் ஆகுச்சுன்னா ரப்பர் மாதிரி ஆயிரும். சரியாக 15 நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள், இறால் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஃப்ளேமை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட இறால் மிளகு வறுவல் ரெடி ஆயிடுச்சு. கார்னிஷ்காக கொஞ்சமாக கொத்தமல்லி தூவி இது இறக்கிருங்க. அவ்வளோதான் காய்ஸ், நம்மளோட இறால் மிளகு வறுவல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப சிம்பிளாகவும் அதே சமயத்தில் ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். நீங்களும் இதை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ.